ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் ரொம்பவே ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இதில் ஒரு நேந்திர வாழைப்பழம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் நேந்திர வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இது கூடவே 1 கப் தேங்காய் துருவல் வந்து சேர்க்கணும். இந்த தேங்காய் துருவலும் நேந்திர வாழைப்பழமும் நெய்லேயே வதக்கிட்டு சேர்த்தோம்னா தான் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும், நல்ல வாசனை வந்துடும். இந்த அளவுக்கு தேங்காயெல்லாம் நல்லா கோல்டன் கலராக வதங்கி வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுல்லாம் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு வதக்குனா போதும், இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நான் 1/2 கப் வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். 1/2 கப் வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 1/2 கப் போல் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ இதில் வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடணும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வாழைப்பழமும் தேங்காயும் இருக்குது. அதில் நான் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். 1/2 கப் வெல்லமுக்கு 3/4 கப் மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி இந்த வெள்ளைப்பாக சூடாக இருக்கும்போதே நம்ம இதில் சேர்த்துடணும். சூடாக இருக்கும்போதே சேர்த்திங்கன்னா தான் இந்த அரிசி மாவு இதிலேயே நல்லா குக்காகி வந்துடும். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி சேர்த்தா தான் நல்ல வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு 1/2 கப் போல் தண்ணி ஊற்றி இதை ஒரு இட்லி மாவு பதத்தில் நல்லா கரைக்கணும். இட்லி மாவு பதத்தில் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைக்கணும். இப்போ இதில் 1 பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1 பிஞ்சு போல் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இன்னுமே ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ இதை செட் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஸ்டீல் பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். நெய் தடவிட்டு நம்ம கலந்து வச்ச மாவை இதில் கொட்டிடலாம். இதில் கொட்டி இதை நல்லா சமப்படுத்தி கொடுக்கணும். இப்போ இதை வேக வைக்கணும். இதை இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு கடாயிலையோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை ஒரு 15 நிமிஷம் வேக விட்டால் போதும். நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கடாயில் தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதில் கரெக்டாக அந்த பிளேட்டை வச்சு கரெக்டான மூடி போட்டு தண்ணி பற்றாத மாதிரி வைக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட இந்த பிளேட்டில் பற்றாத மாதிரி நல்லா உயரமாக வைக்கணும். இப்போ இதுக்கு கரெக்டான மூடி போட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு, எண்ணெய் இல்லாமல் ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. நம்ம இதில் நேந்திர வாழைப்பழமும் தேங்காயும் நெய்யில் வதக்கிட்டு சேர்த்ததுனால நல்ல சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஸ்நாக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வெள்ளை சக்கரை இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி.